Papu, Kanna, listen here. This is Ubi Teresa. Write down the power set of the following sets. Write down the power set. What is meant by power set? Very good. The set of all the subsets of a set A is called the power set. But what is the concept? Which one is a? எது மட்டும் இருந்தா போதும். Yes. The set of all subsets. The set of all subsets. Understand? You know how to write the subsets. உங்களுக்கு தெரியும் எப்படி subsets எழுதணும்னு. அந்த subsets எல்லாம் எழுதிட்டு மறுபடி அது எதுக்குள்ள இருக்கணும்? Very good. Curly braces குள்ள இருக்கணும். பாருங்க first problem. A equal to A comma B. Actually, how will you write the subsets? Very good. What is it? Empty set. Then, first empty set எடுக்கும். அப்பர் தனித்தனியா. A, அடுத்தது என்னது? B, next one is what? A comma B. Understand? Actually, what they said? The set of all subsets. This is all subset. The set of. So, what you have to put? Bracket. You have to write the subsets within the set bracket. Then it is called power set. If it is without this set bracket, means it is subsets. Only subsets. If they are saying, understand? What is it? Power set means what you have to do? You have to put the set bracket. Within the set bracket, you have to write the subsets. Understand? So, there is a formula to find out the number of subsets. What is it? Very good. N of P of A equal to 2 to the power of M. Just to check it. Understand? If N of A is equal to M, then N of P of A equal to 2 to the power of M. இப்ப n of a என்னடாகனா சும்மா for checking this is they didn't ask n of a equal to 2 then n of p of a is equal to what very good 2 to the power of n of a that is 2 to the power of 2 2 square that is equal to 4 2 2s are 4 understand this is first one then second one they have asked subsets isn't it they have asked Power set, isn't it? You are writing all the subsets within the set bracket. That is P of A. This is nothing but what? P of A. Power set. Understand? This is power set. P of A. Here it is denoted by P of A. So next one is what? P of B. That means what? First you have to put the set bracket. Open the set bracket. Then you have to write all the subsets. What is it? Empty set. Next single element. 1, comma. Next one is 2, comma. 3, comma. Single element is over. First empty set. Next single element. Next two elements. What is it? One of you? Very good. 1, comma 2. Next one. 1, comma 3. One is 1 comma 2 then 1 comma 3 next one is 1 is over isn't it next 2 comma 3 next one is what 2 comma 3 is there any other possibility is there no வேற ஏதா சான்ஸ் இருக்கு அடிக்கனே 1 முத 2 ஓட எடுத்தா 1 3 ஓட எடுத்தா முடிஞ்சிருச்சு 1 க்கு அடுத்து என்னது 2 2 3 வேற ஏதா இருக்கா இல்ல அடுத்து 3 எலிமெண்ட்ஸ் 1 comma 2 comma 3 ரைட்டா you have to check whether you have written all the subsets check பண்ணி பார்க்கணும் அப்ப என்ன அர்த்தம் 2 to the power of that is n of p of b equal to 2 to the power of how many elements are there 3 elements are there that is 2 cube that is equal to 2 into 2 into 2 2 2s are 4 4 2s are 8 just you check 1 2 3 4 5 6 7 8 therefore your answer is correct புரியுதா அடிக்கணும் நீ எல்லா சப்செட்ஸ் எழுதிட்டியா அப்படின்னு பார்க்கணும் அதுக்கு இந்த ஃபார் இதெல்லாம் தேவையில்லடாக்கனா திஸ் இஸ் ஃபார் யுவர் வெரிஃபிகேஷன் ஒன்லி திஸ் இஸ் த ஆன்சர் ஒன்லி திஸ் இஸ் த ஆன்சர்
Understand? Next one is what? Third one. Four elements are there. P of D. Power set. Understand? That is within the set bracket. You have to open the curly braces. Then you start writing the subsets. What is it? Empty set. Without element. Empty set is a subset of every set. Given set is a subset of the given set. Understand? புரியுதாடிக்கணும் எம்டி ஒவ்வொரு கொடுத்திருக்க கூடிய செட்டுக்கும் எம்டி செட் ஒரு சப்செட்டா இருக்கும். கொடுத்திருக்கிற செட்டே அதுக்கு ஒரு சப்செட் ஆகும். அடுத்து சிங்கிள் எலிமெண்ட், இது கொஞ்சம் கரெக்டா பேர் பண்ணும். சிங்கிள் எலிமெண்ட், சாரி சார், பி பி. நெக்ஸ்ட் ஒன் கியூ. அலாங் வித் மீ யூ ட்ரை டு சே த ஆன்சர். சொல்லுங்க டீகன் என் கூடவே. வெரி குட் ராகனா. சிங்கிள் எலிமெண்ட் முடிஞ்சிச்சா? அடுத்தது டூ டூ எலிமெண்ட்ஸ். முதல் எதை பேர் பண்ணிக்கலாம்? பி பி கமா கியூ. மறுபடி பி ஓட எதை பேர் பண்ணலாம்? யாராவது ஒருத்தர். வெரி குட் ராகனா. ஹூ செட் பி கமா ஆர்? அடுத்தது ரீகண்ண பி கமா எஸ். ரைட்டா? இப்ப பி ஓவர் ஆயிடுச்சா? அடுத்தது கியூ ஓட பண்ணலாமா? என்னது? வெரி குட். ஒன் ஆஃப் யூ டெல் மீ. கியூ கமா ஆர். மறுபடி கியூ கமா எஸ். கியூ கமா எஸ். அடுத்தது ஆரோட பேர் பண்ணலாமா? வெரி குட். ஆர் கமா எஸ். வேற ஏதாவது பாசிபிலிட்டி இருக்கா? இல்ல. சரியா டாக்கண்ணா? அடுத்தது த்ரீ எலிமெண்ட்ஸ். அடுத்த என்ன கண்ணு? த்ரீ எலிமெண்ட்ஸ். இடம் இல்லாதனால நான் இங்க எழுதுறேன் கண்ணு. கீழே எழுதுனாலும் உடனே இந்த பிராக்கெட்டை ஃபுல்லா பண்ணக்கூடாது. ஓப்பன் த பிராக்கெட், க்ளோஸ் பிராக்கெட் தான். இந்த ஃபுல் பிராக்கெட் இப்படி போடுறீங்க, நிறைய குழந்தைங்க அப்படி போடாதீங்க, தப்பு. அடுத்து என்ன? த்ரீ த்ரீ எலிமெண்ட்ஸ். பி கியூ ஆர். மறுபடி பி ஓட என்ன எழுதலாம்? பி ஆர் எஸ். ரைட்டா? அடுத்தது பி முடிஞ்சிருச்சா? அடுத்தது கியூ ஆர் எஸ். சரியாடா கண்ணா? புரியுதா புரியலையா? இப்ப வேற ஏதாவது விட்டுட்டோமா நம்ம எலிமெண்ட்ஸ் அப்படின்றத பாக்கணும் பாருங்க. பி கியூ ஆர் கரெக்டா? அடுத்தது என்னது? பி ஆர் எஸ் ஓவரா? அடுத்தது இந்த பி ஓடைய பாருங்க. பி கியூ ஆர் கொடுத்தீங்களா? அடுத்தது என்ன கொடுத்தீங்க? பி ஆர் எஸ் கொடுத்தோமா? அடுத்தது என்ன கொடுக்கலாம்? பி கியூ எஸ் ஒன்று கொடுக்கலாம். இன்னொன்று என்ன கொடுக்கலாம்? இதை எழுதுறதுக்கு முன்னாடியே கொடுத்துடலாம். பின்னாடி கொடுத்தாலும் தப்பு இல்லை அடிக்கணும். முத பியோட பேர் பண்றத முத முடிச்சிடலாம் நம்ம. ரைட்டா? பி கியூ ஆர் கொடுத்தாங்கன்னு அடுத்து என்ன கொடுக்கலாம்? பி கியூ எஸ் கொடுக்கலாம். இருடாக நான் ஆர்ரா விவரம் இங்க பாருங்கன்னு. பி கியூ ஆர். சரியாடாக்கண்ணா? இதை எழுதிட்டோமா? அடுத்தது என்ன எடுக்கலாம்? பி கியூ எஸ். சரியா? பி கியூ எஸ். பி கியூ எஸ். ரைட்டா? அடுத்தது என்ன எழுதுறோம்? இப்ப பி கியூ ஆர் எழுதுறோம், பி கியூ எஸ் எழுதுறோம். அடுத்தது பி ஆர் எஸ். ரைட்டா? அடுத்த என்ன எழுதலாம்? பி ஆர் எஸ். பி ஆர் எஸ். அடுத்தது என்னது? கியூ ஆர் எஸ். சரியா டாக்கண்ணா? QRS. வெரி குட். அடுத்தது இப்ப த்ரீ எலிமெண்ட்ஸ் ஓவர் ஆயிடுச்சு செக் பண்ணும்போது. அடுத்தது என்னது? பி கியூ ஆர் எஸ். சரியா டாக்கண்ணா? அடுத்து க்ளோஸ் த பிராக்கெட். புரியுதா? இங்க ஓபன் கேர்லி பிரேசஸ் அண்ட் க்ளோஸ் த கேர்லி பிரேசஸ். இப்ப இது கரெக்டா இருக்கா அப்படின்னு செக் பண்ணி பார்க்கணும். எப்படி செக் பண்ணி பாக்குறது? டூ டு த பவர் ஆஃப் ஃபோர் என் ஆஃப் பி ஆஃப் டி. N of P of D equal to 2 to the power of 4. அப்ப என்ன அடிக்கணும்? 2 into 2 into 2 into 2. 4 4s are 16. 16 இருக்கான் பாருங்க. 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10, 11, 12, 13, 14, 15, 16. சரியா அடிக்கணும்? புரியுதா? இந்த இடத்துல கொஞ்சம் தப்பு பண்ணிடக்கூடாது. ரைட்டா? எழுதுனவுன்னா தான் அதை கொஞ்சம் இது பண்ண. புரியுதுங்களா? P ஓட பண்ணும்போது P, Q, R. அதே மாதிரி எடுத்தானது P, Q, S. அடுத்தது P, R, S. அதுக்கப்புறம் Q, R, S. கொஞ்சம் ஆர்டரா போய்க்கலாம்.
அப்போ கரெக்டா இருக்கும். மாத்தி மாத்தி எழுதினாலும் தப்பெல்லாம் கிடையாது ரகனா. உனக்கு சின்ன பிள்ளைங்கிறதுனால ஃபர்ஸ்ட் தடவை எழுதுறதுனால நான் இந்த ஆர்டர் சொல்லிட்டேன். ரைட்டா 16. அப்போ உன்னோட இது கரெக்ட். அடுத்தது பாருங்க, நெக்ஸ்ட் ஒன் இஸ் பி ஆஃப் இ. என்ன கண்ணா இது? எம்டி செட். இது என்னடி கண்ணே? எம்டி செட். அப்ப கிவன் செட் இஸ் ஏ சப்செட் ஆஃப் இட் செல்ஃப் இல்லையா? அப்ப எம்டி செட்டுக்கு என்ன வரணும்? மறுபடியும் எம்டி செட் வரணும். ஒன்னா இப்படி எழுதிக்கலாம், ரைட்டா? இப்படி எழுதணும் கண்டிப்பா. ஏன்னா இது வந்து எம்டி செட் இஸ் சப்செட் ஆஃப் இட் செல்ஃப். சரி, இது கரெக்டா கரெக்ட் இல்லையான்னு பாக்கலாமா? இது என்னது இங்க என் ஆஃப் இ? என்ன ஆக்சுவலா கார்டினல் நம்பர்? ஜீரோ. எம்டி செட்டோட கார்டினல் நம்பர் என்னது? ஜீரோ. புரியுது அடிக்கண்ண? புரியுதா புரியலையா? அப்ப என்ன வரும்? என் ஆஃப் பி ஆஃப் இ ஈக்குவல் டு த பவர் ஆஃப் ஜீரோ. அப்ப என்ன அர்த்தம்? ஒன். எத்தனை சப்செட் வரணும்? ஒன். இதை இப்படி எழுதலாண்டி கண்ணு, இல்லாட்டி இப்படி கேர்லி பிரேசஸ் போட்டு இப்படி எழுதணும். அப்ப என்ன செட்? இது சிங்கிள் டவுன் செட். புரியுதுங்களா? ரைட்டா? அப்போ ஒரு சப்செட் கண்டிப்பா இருக்கணும். அதனால எம்டி செட்னு கொடுத்த உடனே இதுக்கு பவர் செட் இல்லைன்னு சொல்லக்கூடாது. சப்செட்னு கேட்டாலும் இதுதான் பவர் செட்னா இந்த கேர்லி பிராக்கெட் குள்ள எழுதி இருக்கிறோம் நம்ம. புரியுதுங்களா? புரிஞ்சுதா? புரியுது ரைட்டா? அப்போ ஒண்ணு, ஒரே ஒரு சப்செட். ஓகேவா? ரைட்டா? தேங்க்யூ. அதனால கொஞ்சம் பவர் செட் அப்படின்னும் போது கேர்லி பிரேசஸ் உள்ள எல்லா சப்செட்டையும் எழுதணும்னா அதுதான் பவர் செட், வேற ஒண்ணும் கிடையாது. எவ்ரி ஒன் ஆஃப் யூ டு யூ ஃபாலோ? சோ வைல் தே ஆர் ஆஸ்கிங் எம்டி செட், டோன்ட் ஃபர்கெட் டு ரைட் லைக் திஸ். அதனால ரெண்டு பிராக்கெட் வருதுன்னு நினைச்சு நிறைய குழந்தைங்க என்ன பண்ணிடுறாங்க, இதை மட்டும் போடுறாங்க. சப்செட்டுன்னு கேட்டாதான் இது, பவர் செட்டுன்னு கேட்டா இது. அதனால நீங்க இப்படி எழுதிட்டீங்கன்னா அப்ப அந்த மிஸ்டேக்ஸ் வராது. யூ ஒன்ட் மேக் எனி மிஸ்டேக் இஃப் யூ ரைட் லைக் திஸ். Many students, when you are putting two set bracket, then you are fine, you feel that it is wrong. So better you can write like this. Puriyudha adikanna?